Hare Krishna. Hare Krishna devotees. Screen தெரியுதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி தெரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியுது மாதாஜி. Hare Krishna devotees. Welcome to day 13. Understanding Gita in 18 days. நம்ம இஸ்கான் பெங்களூர் நடத்துற இந்த ப்ரோக்ராம்க்கு உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. பிரணத்தி ஆஃபர் பண்ணி கொடுக்குறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. யாராவது? சரி, இன்னைக்கு நான் ஆஃபர் பண்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साह्रजातं सहन रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहन ललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगद्धिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तथालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नम ॐ विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे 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 रामा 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 हरे हरे। हरे कृष्णा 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 हरे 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 ராமா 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நமக்கு இந்த வாய்ப்பளித்து நம்மளுடைய ஆச்சாரியர் இஸ்கான் ஸ்தாபக ஆச்சாரியர் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதா அவர்களுக்கு நம்மளுடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். ஜெயபதக குரு மகாராஜ் நம்மளுடைய கோவில் தலைவர் நாம நிஷ்டாஸ் பிரபுஜி அவங்களுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பகவத்கீதையுடைய 13th சாப்டர் கஷேத்திரம் மற்றும் கஷேத்ரஜ்ஞன். அந்த சாப்டரை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். சோ இது வரைக்கும் நம்ம பகவத்கீதால சாப்டர் 1 to 6 கர்மயோகம் பார்த்திருக்கோம். எப்படி பகவானுக்கு நம்ம கர்மயோகம் பண்ணி பக்தியில எப்படி பகவான் அடையிறதுன்றத பார்த்திருந்தோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது நம்ம லாஸ்ட் நேத்தி பார்த்தது 12th சாப்டர். அப்ப 7 to 12 அதுக்கு அடுத்த 6 சாப்டர்ல எப்படி பகவானுக்கு பக்தி பண்ணணும் அந்த விஷயத்த வந்து நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம பார்க்க போற அடுத்த 8ல இருந்து 18 இந்த சாப்டர் வரைக்கும் நம்ம 13ல இருந்து 18 இந்த சாப்டர்ல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஞான யோகத்தை பத்தி பார்க்க போறோம். நம்ம வந்து இந்த முக்குணங்களால பத்தின விஷயங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம்.
இந்த 3 குணங்கள் இருக்கு. சத்துவ குணம், ரஜோ குணம், தமோ குணம். இந்த 3 விஷயங்கள பத்தின்னு பார்க்க போறோம். இந்த ஜட உலகத்துல நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, அதுக்கு இந்த 3 விஷயங்கள், இந்த 3 குணங்கள் தான் வந்து அதுக்கு காரணம். இந்த ஆத்மா வந்து இந்த 3 குணங்கள் கூட பந்தப்படும்போது என்னவாகுது? இந்த பிறப்பு, இறப்பு அப்படின்ற இந்த சுழற்சிக்குள்ளார நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த பிரச்சனைக்கு பிறப்பு, இறப்பு அப்படிங்கிற இந்த சுழற்சியில இருந்து நம்மள வந்து வெளிவரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அதற்கான மார்க்கம் பத்தி தான் இந்த ஞான யோகத்துல நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த 3 குணங்கள் அந்த தாக்கத்துல இருந்து நம்ம வெளிவரணும். இந்த ஆத்மா நித்தியமான பகவானோட இடத்துக்கு போகணும் அப்படின்னா, இந்த ஞான யோகத்துல பத்தி நம்ம படிக்க போறோம். ஓகேங்களா? அதுதான் இந்த சாப்டர்ல பார்க்க போறோம். அந்த ஞானத்த பகவான் நமக்கு நல்லபடியா குடுப்பாங்க. க்ஷேத்திரம் மற்றும் க்ஷேத்ரஜ்ஞன். இயற்கை, புருஷன் மற்றும் உணர்வு. இதுதான் இந்த சாப்டர்ல நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போற விஷயங்கள். ஹரே கிருஷ்ணா. சோ இதுக்கு முன்னாடி நேத்தி பார்த்த 12வது அத்தியாயத்தோட ஒரு சுருக்கத்தை வந்து நம்ம பார்த்துக்கலாம். ரீகேப் பண்ணி பார்க்கலாம். என்னென்ன படிச்சிருக்கோம் அப்படின்றத. அப்ப அது புரிஞ்சுக்கிட்டோம்னா, இது நம்ம இன்னும் கொஞ்சம் பெட்டரா புரிஞ்சுக்க முடியும். சோ நேத்து 12வது அத்தியாயத்துல பகவானுக்கு யாரெல்லாம் ரொம்ப பிரியமானவங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி பகவானுக்கு பக்தி பண்ணும்போது எப்படி பகவானுக்கு நம்ம பிரியமானவங்களா இருக்கணும். அப்ப அந்த பிரியமானவங்களா இருக்கணும்னா நம்ம கிட்ட அதுக்கு சில தகுதிகள்லாம் நம்ம கிட்ட இருக்கணும். தகுதிகள்ன்றத விட அந்த நல்ல பண்புகள் நம்ம கிட்ட வளர்த்துக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். எப்படி இருக்கணும்? ரொம்ப ஹம்பிளா இருக்கும். எளிமையா இருக்கணும். யாரையும் துன்புறுத்தக் கூடாது. ம். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நேத்து நெறைய அந்த விஷயங்கள் நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டோம். ஆ டா இப்போ எது சகிப்புத்தன்மை வளர்த்துக் கொள்ளணும். இருமை அப்படின்ற விஷயங்கள்லாம் பார்க்கக்கூடாது. இந்த மாரி நற்பண்புகள்லாம் வந்து நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்றது வந்து பார்த்துக்கிட்டோம். இந்த மாரி குவாலிட்டீஸ்லாம் வந்து எப்படின்னா, இந்த மாரி இருக்கும்பொழுது பகவானுக்கு பிரியமானவங்களா ஆகலாம் அப்படின்றத பார்த்தோம். இந்த குவாலிட்டீஸ்லாம் வந்து நம்ம பார்க்குறோம்ல, இந்த நற்பண்புகள். அது எது கூட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, மணல் கூட வந்து கம்பேர் பண்ணலாம். இப்ப ஒரு மரம், அந்த செடி நல்லா வளரணும்னா, அந்த மண் எப்படி இருக்கணும்? வளமான மண்ணா இருக்கணும். அப்ப இந்த நற்பண்புகள்லாம் நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா, அது நல்ல வளமான ஒரு இடமா நம்ம மாத்திடுவோம். அந்த வளமான இடத்துல தான் என்ன பண்ண முடியும்? அந்த பக்தி அப்படின்ற விதைய வந்து நம்ம போட்டு வளர்க்க முடியும். பக்தி அந்த விதைய வந்து நமக்கு யாரு குடுப்பாங்கன்னா, நம்மளுடைய ஆன்மீக குரு. அவங்க குடுக்குற அந்த விதைய நம்ம போட்டோம்னா, அந்த இடத்துல சுத்தமான அந்த வளமான இடத்துல போடும்பொழுது, அந்த பக்தி வந்து நல்லபடியா வளரும். அந்த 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 விதை வந்து எப்படி இருக்கணும்னா, நல்ல உயிருள்ள ஒரு நல்ல சக்தி வாய்ந்த விதையா இருக்கணும். அது நம்ம ஆன்மீக குரு நமக்கு அது குடுப்பாங்க. அத நம்ப என்ன பண்ணணும்? அத முளைக்க வைக்கிறதுக்கு, செடியா வளர்றதுக்கு நம்ப அதுக்கு தினமும் நீர் ஊற்றணும். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அத? நீர் ஊற்றும் பொழுது, அதுக்கு நம்ம பக்திஸ் பண்ணுவோம். எப்படி பண்ணுவோம்? மந்திரங்கள் உச்சரிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து பாகவதம், பகவத்கீதா இந்த மாதிரி ஆ விஷயங்கள் ஸ்லோகா படிக்கிறது. இந்த ஸ்கிரிப்சர்ஸ் இதெல்லாம் நம்ம படிக்கும் பொழுது, அந்த பக்தின்றது அந்த நீர் இத ஊற்றும் பொழுது நல்லபடியா அந்த செடி வளரும். இப்ப பக்திய நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோமா? இப்ப இந்த பக்தி எப்படி வளர்க்கணும்ன்றது வரைக்கும் 12த் சாப்டர்ல பார்த்துட்டோம். இப்ப இந்த வரப்போற இந்த 18 அடுத்த 6 சாப்டர்ல அந்த ஞானத்த குடுப்பாங்க. இப்ப வளர்ந்தா மட்டும் போதுமா? அந்த பக்தி பாதுகாப்பானதா இருக்கணும். நம்ம பண்றது கரெக்ட்டா அப்படின்றது கரெக்ட்டான இடத்துல தான் போறோமான்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த ஞானம் நமக்கு ரொம்ப தேவை. அதுதான் இந்த ஞான யோகத்துல வந்து நம்ம கத்துக்க போறோம். அந்த வேலியா வந்து என்ன இருக்க போகுது நம்மளுக்கு? இந்த ஞானம் இருக்க போகுது. அப்படின்றது நம்ம இந்த இந்த 12வது அத்தியாயத்துல இந்த விஷயங்கள பார்த்தோம். இந்த பிக்சரோட அனாலஜி இப்ப சொல்லியிருக்கேன். அப்புறம் என்ன பார்த்தோம் 12த் சாப்டர்ல? ம் அ லெவல்ஸ் ஆஃப் பக்தி பார்த்தோம். என்னென்ன அந்த ஏணி படிக்கட்டு மாரி இருக்குல்ல, அதுல என்னென்ன பக்தி பண்ணலாம் பகவான் கிட்ட? யார் யாரு என்ன ஹையஸ்ட் உயர்ந்த பக்தி எதுன்னு பார்த்தோம்னா, அனன்ய பக்தி. அனன்ய பக்தி பண்ணி தான் பகவான நம்ப ரீச் பண்ணணும்னு ஆசை. அதுக்கு நம்ப எப்படி இருக்கணும்? நம்ப ஆம் சென்சஸ, அதுக்கப்புறம் நம்ம மனத, இது எல்லாத்தையும் பகவான் மேல நிலைநிறுத்தி படுத்துறது பக்தி தான் வந்து என்னது அனன்ய பக்தி. இது வந்து ஹையஸ்ட் டாப் மோஸ்ட் இதுதான். எல்லாராலயும் இந்த லெவல்ல வர முடியுமா? எடுத்த உடனே நம்ம பக்தி பாதையில பண்ணும்போது அனன்ய பக்தி பண்ண முடியுமா? இல்ல. அது சாத்தியம் கிடையாது. அதனால அதுக்கு அடுத்து இருக்கிறதான சாதனா பக்தி பண்ணலாம். சாதனா பக்தி பண்றதுன்னா என்னது? நம்ப வந்து பயிற்சி பண்றது. பழக்கவழக்கங்கள் மூலியமா பக்தி பண்றது. அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணி, எப்படி வந்து பக்தி பண்ணணும். அது வந்து சாதனா பக்தியில பண்ண முடியும். எல்லாராலயும் இது பண்ண முடியுமா? அப்படின்னா, அது கஷ்டமா இருக்குமா? சரி பரவால்ல. அடுத்த பக்தியான நிஷ்காம கர்ம யோகத்த வந்து பண்ணலாம். அந்த பக்தி மூலியமா பண்ணலாம். அது என்ன பண்ணணும்? நம்ம நெறைய வொர்க் பண்ணுவோம். செயல்கள் செய்வோம். அது என்ன பண்ணணும்?
பகவானுக்காக அந்த செயலை வந்து மாத்துறது. அது வந்து நிஷ்காம கர்ம யோகம். சரி, அதுவும் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கா? சரி, பரவால்ல. அதுக்கு அடுத்து இருக்க காம கர்ம யோகம். அத பண்ணலாம் அப்படின்றது வந்து நம்மளோட சென்ஸ் புலனுகர்ச்சிக்கு செயல்கள செய்வோம். அதுக்கான பலன்லாம் நமக்கு கிடைக்கும். அந்த பலன வந்து என்ன பண்ணுவோம்? அது பகவானுக்காக அர்ப்பணிக்கிறது. இது வந்து 4வது லெவல். சோ இந்த 4 இதுல யார் யாரால என்னென்ன பண்ண முடியுமோ, அந்த லெவல் ஆஃப் பக்தி பண்ணி நம்ம பகவான அட்டைன் பண்ண முடியும். அதையும் நம்ம நேத்து சாப்டர்ல பார்த்தோம். அர்ஜுனருக்கு வந்து கொஸ்டின் இருந்துச்சு. உருவ வழிபாடு சிறந்ததா? அருவ வழிபாடு சிறந்ததா? அப்படின்றது. இது 2த்துல எது சிறந்ததுன்னு அப்படின்னு சொன்னாங்க. 2 ப பக்தியும் பண்ணி பகவான் நம்ப அட்டைன் பண்ண முடியும். ஆனா பகவான் என்ன சொல்லியிருக்காங்க? நம்மளுக்கு உருவமுள்ள பகவானுடைய அழகான ஷியாம சுந்தரன் ஃபார்ம அந்த ரூபத்த மனசுல நிலைநிறுத்தி பக்தி பண்றது தான் வந்து எப்படி? ரொம்ப சிறந்ததாகவும் இருக்கும். ஏன்னா, அதுல நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு இருக்கிற அந்த சென்சஸ் அந்த புலன்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம்? பகவானுக்காக உபயோகிப்போம். கைகளால பகவானுக்கு அந்த பூ கட்டுறது, பிரசாதம் சமைக்கிறது, உணவு சமைச்சு பகவானுக்கு நெய்வேத்தியமா படைக்க வைக்கிறது, கண்களால பகவான் விக்கிரகங்கள பார்க்கறது, இந்த மாரி காதால வந்து பகவத்கீதா போன்ற இந்த மாதிரியான விஷயங்கள், மகாமந்திரம் இந்த மாரி விஷயங்கள் கேட்கறது. அப்ப புலன்கள் எல்லாம் வந்து நம்ம கட்டுப்படுத்த வேணாம். அதெல்லாம் பகவான் மேல ம் அவங்க மேல நிலைநிறுத்தி பக்தி பண்ணி பகவான ரீச் பண்றது. அது இந்த நம்மளுக்கு வந்து எளிமையா இருக்கும் அப்படின்றது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன பார்த்தாங்க, உருவ வழிபாடு பண்றது சிறந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அருவ வழிபாடு பண்ணும் பொழுது என்னவாகும்னா, அதுலயும் மோட்சம்ன்றது கிடைக்கும். ஆனா என்னவாகும், அதுல நம்மளோட அந்த சென்சஸ் எல்லாம் அவங்க வந்து என்ன பண்ணி ஆகணும், கண்ட்ரோல் பண்ணி ஆகணும். அது மட்டும் இல்லாம உருவமே இல்லாத அந்த ம் ஜோதி வடிவத்துல வந்து நம்ப மெடிடேட் பண்றது, தியானம் பண்றது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அப்படியே போயிட்டாலும் வீழ்ச்சி அப்படின்றது வந்து அதுல இருக்கும். அதனால இது 2த்துல வந்து உருவ வழிபாடு சிறந்தது இப்படின்ற விஷயத்த வந்து நம்ம நேத்து சாப்டர்ல பார்த்தோம். இதுல வந்து எப்படி ஞானத்த வளர்த்து நம்ம பக்திய வந்து பாதுகாப்பா வைக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். திரும்ப இதுதான் இந்த 13th சாப்டர்ல நம்ம பார்க்க போறோம். இப்ப அர்ஜுனருக்கு வந்து திரும்ப அவங்களுக்கு வந்து டவுட் வந்துருச்சு. க்ஷேத்திரம் அப்டின்னா என்ன? க்ஷேத்ரஜ்ஞன் அப்படின்றது என்ன? அப்படின்றது வந்து பகவான்ட்ட வந்து நெறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அதுக்கான ஆன்சர் வந்து பகவான் குடுத்திருப்பாங்க. சரிங்களா? இதுல வந்து க்ஷேத்திரம் அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. க்ஷேத்திரம் அப்படின்றது வந்து இந்த களம் அப்படின்றது நம்ப குறிக்குது. அப்படின்னா உடல்ல தான் வந்து இங்க குறிக்குது. இத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் இந்த அனாலஜி? ம். உடல் வந்து உடல் வந்து எதால ஆனது அப்படின்றது வந்து, இந்த 5 எலிமெண்ட்ஸ் பஞ்சபூதங்கள் இருக்கு. இந்த பஞ்சபூதங்களால தான் நம்ப வந்து உடல் வந்து ஆனது. நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம். இந்த 5 பஞ்சபூதங்களால நம்மளுடைய இந்த கிராஸ் பாடி இந்த உடல் ஆனது. இதுக்கு உள்ளார இன்னொன்னு இருக்கு. அதுதான் சட்டில் பாடி. அது வந்து சூக்ஷ்ம உடம்பு. இது வந்து ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்புன்னு இருக்கு 2 இது. அதுதான் நம்ப இந்த க்ஷேத்திரம்னா இந்த உடல். அப்ப இந்த உடல பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. அப்ப இந்த உடல் வந்து 5 பஞ்சபூதங்களால் ஆனது. அதுவால மட்டும் ஆனதா? இல்ல. அடுத்தது ஸ்தூல உடம்புன்னு ஒண்ணு இருக்கும். நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம். அதுதான் நம்மளுடைய மனம், புத்தி, அகங்காரம். அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த க்ஷேத்திரம் அப்படின்றதுன்னா என்னது? உடல் அப்படின்றது அர்த்தம். அப்ப இந்த உடல் எதால ஆனது? ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு. அப்ப இந்த உடல்னா என்னது? வெறும் இதுவால மட்டும் ஆனதா? இல்ல. ஒரு ஆக்டிவிட்டி பண்றதுக்கான ஒரு இடம். நம்ம செய்யற செயல் எல்லாம் என்னது? இந்த உடல்ல வந்து செய்யணும் அப்டின்னா, இதுக்குள்ளார ஆத்மா அப்டின்ற ஒரு விஷயம் இருக்கும்பொழுது தான் என்ன பண்ண முடியுது? நம்பளால இயங்க முடியுது. உணர்வே நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இது எந்த அனாலஜி மூலியமா நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்டின்றது வந்து, நம்ம பிரபுபாதர் குடுத்திருக்காங்க. நம்மளுடைய பர்பட்ல வந்து குடுத்திருக்காங்க. ஆ ஒரு விவசாயி எடுத்துக்கிறோம். விவசாயி, நிலம், அந்த அரசர். இந்த 3 விஷயங்கள் எடுத்துக்கணும். விவசாயிக்கு என்ன தெரியும்? அவரோட நிலத்த பத்தி அந்த விவசாயிக்கு நல்லபடியா தெரியும். அந்த மண்ணோட வளம் எப்படி இருக்கு? ஆ அந்த மண்ணோட நீர் வளம் என்ன? அங்க என்னென்ன பயிர்கள் வளரும்? அந்த வளத்த பத்தின விஷயங்கள் எல்லாம் அந்த விவசாயிக்கு தெரியும். சோ, அந்த விவசாயிக்கு வந்து அவருடைய நிலத்த பத்தி தெரியும். ஆனா, அதே அந்த அரசருக்கு என்ன தெரியும்? அந்த நிலத்த பத்தி தெரியும். அந்த விவசாயிய பத்தி தெரியும். மற்ற அந்த பிரஜைகள், அந்த நாட்டுல இருக்கிற அனைத்து நிலங்கள பத்தியும், அனைத்து விவசாயிகள், அனைத்து மக்கள பத்தியும் அங்க இருக்க அரசருக்கு தெரியும். சோ, நம்ப இந்த உடல வச்சு நெறைய ஆக்டிவிட்டீஸ் பண்றோம் அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். நல்ல செயல்கள் செய்றோம்.
சோ நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நாலேஜ் நம்மளோட உடலை பத்தி இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம உடல் பஞ்சபூதங்களால் ஆனது. அது வந்து ஸ்தூல உடம்பு, சூக்ஷ்ம உடம்பு வந்து மனம், புத்தி, அகங்காரம். இது நம்ம ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கோம். 7th சாப்டர்லயே இதெல்லாம் மெட்டீரியல் வேர்ல்டுல பிரிஞ்சு பகவான்கிட்ட இருந்து பிரிந்து வந்த இந்த 8 ஜட சக்திகள்ன்றதும் நீங்க ஆல்ரெடி 7th சாப்டர் ஞான விஞ்ஞான யோகத்திலையும் படிச்சிருப்பீங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகா வாசி கொடுக்குறீங்களா மாதாஜி யாராவது? ஹரே கிருஷ்ணா. யார் வாசி கொடுக்குறீங்க? சாரதா மாதாஜி ட்ரை பண்றீங்களா? வாசி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. மகாபூதம் அகங்காரோ புத்தி அவ்யக்தம் ஜலசா நித்யானி ஜகஹம்சா பஞ்சஜேந்திரியः ஓங்காரः ईशाद्वेषः सुखं दुःखं सङ्गदाः वेदनादृशिः वेदाक्षेत्रं समशेन सा विहारं பஞ்சபூதம் அகங்காரம் புத்தி அவ்யக்தம் பத்து புலன்கள் மனம் ஐந்து புலன் பொருட்கள் விருப்பு வெறுப்பு இன்பம் உயிரின் அறிகுறிகள் இடை நம்பிக்கை இதையெல்லாம் சுருக்கமாக செயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இது எல்லாமே இங்க சொல்லியிருக்காங்க. பஞ்சபூதம், அகங்காரம், புத்தி, அவ்யக்தம், 10 புலன்கள், மனம், 5 புலன் பொருட்கள், விருப்பு வெறுப்பு டியூவாலிட்டிஸ் பார்த்தோம்ல, அது இன்பம் துன்பம், அப்புறம் சேர்க்கை, உயிரின் அறிகுறிகள், திட நம்பிக்கை. இது எல்லாமே சுருக்கமா சொல்லணும்னா இந்த கலன் மற்றும் அதன் மாறுபாடுகள், அதுக்கு நடக்கிற சேஞ்சஸ், இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இந்த ஸ்லோகம், இந்த 2 ஸ்லோகங்கள். இதை நம்ம இன்னும் இது டீடைல்டா இந்த ஸ்லைட் வச்சு நம்ம பார்த்தோம்னா இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம். அப்ப நம்ம இந்த உடல் வந்து பஞ்சபூதங்களால் ஆனது, மனம் புத்தி அகங்காரம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுதான் வந்து இந்த கஷேத்திரம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அப்ப இந்த உடம்புல இந்த 24 கூறுகளால ஆயிருக்கு. அப்ப வெறும் இந்த பஞ்சபூதங்கள் மட்டும் தானா? இல்ல. நம்ம கிட்ட இந்த புலன்கள் எல்லாம் இருக்கு. அந்த புலன்கள் ஒர்க் பண்றதுக்கு ஒர்க்கிங் சென்சஸ்ன்னு ஒண்ணு இருக்கு. அப்புறம் ஆப்ஜெக்ட், சென்ஸ் ஆப்ஜெக்ட், புலன் பொருட்கள் இது எல்லாமும் இருக்கு. அப்ப அந்த பஞ்சபூதங்கள் நீலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இது 5 விஷயம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா 5 ஞானேந்திரியங்கள், 5 கர்மேந்திரியங்கள் அப்படின்ற விஷயம். இப்ப ஞானேந்திரியங்கள் அப்படின்றது வந்து என்னன்னா நம்மளுடைய புலன்கள். நம்ம கிட்ட அந்த புலன்கள் வச்சுதானே எல்லா விஷயங்களும் நம்ம பண்றோம். காதால கேட்கறது, கையால தொடுறது, இதெல்லாம் பண்றது, வேலைகள் பண்றது. அப்புறம் கண்கள், கண்களால வந்து பார்க்கிறது, கண்கள், அப்புறம் நாக்கு, மூக்கு இதெல்லாம் வந்து 5 புலன்கள். ஞானேந்திரியங்கள், சென்சஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்தது இந்த கர்மேந்திரியங்கள் வந்து ஒர்க்கிங் சென்சஸ். இத வச்சு நம்ம செயல்கள் நடக்கும். அப்ப காதால கேட்கறது, கைகளால வேலைகள் பண்றது, கால்களால வந்து நம்ம நடக்கிறது. இதெல்லாம் வந்து இந்த கழிவுப் பொருட்கள் அந்த அந்த அது எக்ஸ்கிரீட்டரி ஆர்கன். அப்புறம் இது வந்து ரீப்ரொடக்டிவ். அது வந்து இந்த சென்சஸ். இந்த 5 கர்மேந்திரியங்கள். இது 5 ஞானேந்திரியங்கள், இந்த கர்மேந்திரியங்கள். 5, 5 10 ஆயிடுச்சு. இங்க ஒண்ணு பார்த்தோம். 5 என்னது? இந்த பஞ்சபூதங்கள். அப்போ மொத்தம் 15 ஆயிடுச்சு. அடுத்த இது வந்து சென்ஸ் ஆப்ஜெக்ட். அத வச்சு நம்ம என்ன பண்ணுவோம்? பார்க்கறது, காதால சத்தம் கேட்கறது, மூக்கால வந்து நுகர்ந்து பார்க்கறது, நாக்கால சுவைக்கிறது உணவுகள. அதுக்கப்புறம் கண்களால அந்த ஃபார்ம் அ உருவத்த வந்து பார்க்கறது, கைகளால தொடுறது. இதெல்லாம் இந்த 5ம் வந்து புலன் பொருட்கள். அப்ப 20. இந்த அடுத்த 4 பார்த்தோம்னா, மனம், புத்தி, அகங்காரம். இது நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயம். ஸ்தூல உடம்பு. இது நமக்குள்ளார நம்மகிட்ட இது எல்லாமும் இருக்கு. அதுக்கு அடுத்தது இன்னொன்னு வந்து இந்த சித்தம். இப்படின்றது வந்து என்னதுன்னா, அம் அந்த அகங்காரத்துக்கிட்ட இருந்து இந்த கொஞ்சம் இந்த அந்த காரணங்களா இது இருக்கும். இதுல வந்து நம்மளோட நினைவுகள், அந்த வாசனைகள் அதெல்லாம் வந்து எதுல சேமிக்கப்பட்ட இடம்னா, இந்த சித்தம் அந்த இடத்துல இருக்கும். இதுதான் வந்து 24 கூறுகள். உடலின் கூறுகள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். இவை அனைத்தும் ஜட பொருட்களே. நம்ம கிடையாது இது எல்லாமே. நம்ம பாடி இட் இஸ் மேட் அப் ஆஃப் மேட்டர். நம்ம உடல். அப்ப அதெல்லாம் என்ன? எதால ஆனது? அந்த உடல பத்தி நம்ம விஷயங்கள் தெரிஞ்சிருக்கோம். சோ இந்த உடல்னா என்ன? அந்த உடல் எதால ஆனது? அப்படின்ற விஷயம் வரைக்கும் இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
சோ அர்ஜுனருக்கு என்ன டவுட், கஷேத்திரம் அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு பகவான் அவங்களுக்கு கொடுக்குற இந்த விளக்கங்கள் நம்ம இங்க பாக்குறோம். அப்ப இந்த உடல் வெறுமனே அப்படி இருந்தா அது உடல் மட்டும்தான். அதுக்குள்ளார ஆத்மா வந்த பிறகுதான் என்னவாகுது, அந்த உடலுக்கு வந்து கான்ஷியஸ்னஸ் கிடைக்குது அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த உடல் வந்து வெறும் ஜட பொருட்கள் அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். இப்ப இங்க நம்ம என்ன பாத்துக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம்ன்றது வந்து ஆத்மாவை மூடியுள்ள 5 உறைகள். அதாவது கவரிங் ஆஃப் த சோல். இந்த சோல் வந்து எப்படி இந்த 5 விஷயங்களால மூடப்பட்டிருக்கு அப்படின்றத பாக்குறோம். இந்த 5 விஷயங்கள் என்னென்ன? இது 2 டைம்ஸ் பிரிண்ட் ஆயிருக்கு. ஒண்ணு வந்து அன்னமய கோஷம். ஃபர்ஸ்ட் நேம் தெரிஞ்சுக்கலாம். அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், அதுக்கப்புறம் மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம். இது விஞ்ஞானமயம். விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இது வந்து தைத்திரிய உபநிஷத்துல சொன்ன விஷயங்கள் தான் இங்க நம்ம பிரபுபாதர் குடுத்திருக்காங்க. நம்ம இத பார்க்கிறோம். இப்ப இதுல அன்னமய கோஷம் அப்படின்றது வந்து எத குறிக்குது அப்படின்னா வந்து ஃபுட். நம்ம இந்த உடல் வந்து நம்மகிட்ட இருக்கு. அப்ப இந்த உடல வந்து நல்லபடியா வளர்த்துக்கணும். நல்ல பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம அதுக்கு உணவு வந்து ரொம்ப முக்கியம். அப்ப இந்த உணவ நம்ம சாப்பிடும் பொழுது என்னவாகுது, அது நம்ம வயித்துல வயிறு சாப்பிடுற உணவு நம்ம வயிறுல வந்து ஜீரணமாகுது. அப்ப அக்னி ரூபத்துல வந்து நம்ம உணர்ந்திருக்கோம். அக்னி ரூபத்துல இருந்து பகவான் அந்த உணவ செரிக்க செய்றாங்க. அதன்படி புரிஞ்சுக்கிற விஷயம் இந்த இடத்துல. உணவு செரிக்க வைக்கிறதுக்கு அக்னி ரூபத்துல பகவான் நமக்கு ஆற்றல் குடுக்குறாங்க. நமக்கு அந்த செரிமானம் பண்ணி, அதனால நமக்கு எனர்ஜி குடுக்குறாங்க. இதன் வரைக்கும் தெரிஞ்சுக்கிறது ஃபர்ஸ்ட் இது அன்னமய கோஷம். ஃபுட் அதுதான் அங்க பிரதானமா இருக்கும். ஓகே. அதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தோம்னா, பிராணமய கோஷம். இங்க வந்து இந்த மூச்சு காற்று. அந்த ஏன்னா நம்ப இந்த பாடிய பாத்துக்கிறதுக்கு உணவு ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து நம்மளுடைய ஆ சுவாசம். சுவாசம் இருந்தா தான் நம்மளால இருக்கோம் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளமே சுவாசம். அது ரொம்ப ரொம்ப என்னது நமக்கு இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அப்ப மூச்சு காற்றை வந்து யோக மூலியத்துல அந்த பிராணாயாமம் சொல்லுவோம்ல, அதன் மூலியமா நிலைநிறுத்தி பகவான வந்து புரிஞ்சுக்கிறது வந்து இந்த பிராணமயா கோஷம் அப்படின்றது வந்து நம்ம சொல்லுவோம் செகண்ட் கவரிங். இது வந்து இந்த உடலால பண்ற விஷயம். அடுத்தது இந்த மனோமயம் வந்து பார்த்தோம்னா உடலால. மைண்ட் மைண்ட வச்சு நம்ம என்ன படுத்துவோம், ஆ ஒரு விஷயத்த வந்து நம்ம ஆசைப்படுவோம். ஆசைப்படுறது வந்து ஓகே இத பண்ணலாமா? செயல்படுத்தலாமா? அப்படின்றது வரைக்கும் தெரிஞ்சுக்கிறது வந்து இந்த மைண்ட் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறது. மனதை நிலைநிறுத்தி அந்த விஷயத்த பண்ணலாமா? பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறது. இது வந்து மைண்ட். அப்ப இது எல்லாமே இந்த உடம்பலால பண்ற விஷயம். அதுக்கு அடுத்து இருக்கிற இந்த 2 விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இது வந்து நம்மளுடைய உணர்ச்சிகள், இந்த புத்திசாலித்தனம் இத வச்சு பண்றது தான் இந்த 2 இதுவும். ஓகே. இந்த 4வது பண்டு பார்க்கறது வந்து விஞ்ஞானமய கோஷம். இதுல நம்மளுக்கு என்ன தெரியுது? ஆ இமோஷன்ஸ், இன்டெலிஜென்ஸ்லாம் இருக்குல்ல, நம்மளோட உணர்ச்சிகள், அறிவு மூலியமா பகுத்தறிந்து பார்ப்போம். இது சரி, இது தவறு அப்படின்றது வரைக்கும் தெரிஞ்சு பண்றது தான் இந்த விஞ்ஞானமய கோஷம். இதுல எல்லாம் நம்ம பகவான புரிஞ்சுக்கலாமா? அப்படின்றத விட இந்த ஆனந்தமய கோஷம் இருக்கு பார்த்தீங்களா? அதுதான் வந்து டாப் ரியலைசேஷன். அந்த ஹையஸ்ட் உணர்தல் எதுனா, இந்த ஆனந்தமய கோஷம் தான். ஏன்னா, அந்த ஆத்மா வந்து எப்படி சொரூபமானது, நித்தியமானது. அது வந்து சச்சித்தானந்தம் பகவான் எப்படி சச்சித்தானந்தம் உடையவரோ, இந்த ஆத்மாவும் வந்து சந்தோஷம் உடையது. அதுதான் இந்த டாப் மோஸ்ட் ரியலைசேஷன்றது வந்து நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இந்த முக்குணங்களுக்கு அப்பாற்பட்டு ஆ அந்த லாஸ்ட் சமாதி யோகங்கள் பண்ணும்பொழுது, அந்த லாஸ்ட் ஸ்டேஜ் சமாதி நிலை அடைஞ்சு, உள்ளுக்குள்ளார பரமாத்மா இருக்காங்க அப்படின்றது தெரிஞ்சு, அந்த கடைசி ஸ்டேஜ ரியலைஸ் பண்றது, அந்த உணர்வு தான் வந்து இந்த ஆனந்தமய கோஷம். அதுதான் உண்மையான உணர்தல் அப்படின்றத வந்து நம்ம இதுல பார்க்கிறோம். சோ இதுல வந்து ஆத்மாவை மூடியுள்ள அந்த 5 கவரிங் பார்க்கிறோம். உடலால தெரிஞ்சுக்கிறது வந்து இந்த அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம். அதுக்கு அடுத்தது வந்து இமோஷன் இன்டெலிஜென்ஸ் வச்சு பார்க்கிறது இந்த விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் அப்படின்றத வந்து நம்ம பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஓகே. அடுத்தது உடலில் உள்ள 2 அறிபவர்கள். இப்ப நம்ம வந்து பார்த்துட்டோம். என்ன பார்த்திருக்கோம்? க்ஷேத்திரம் அப்படின்றது வந்து உடல் அப்படின்னு தெரிஞ்சது. அர்ஜுனருக்கு இதுல 6 கொஸ்டின் இருக்கும். இதெல்லாம் நீங்க வந்து லெவல் 2 போகும்போது இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கலாம். ம் அ க்ஷேத்ரஜ்ஞன் அப்ப உடலுக்குள்ளார இந்த இதயத்துக்குள்ளார ஆத்மா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குன்றத இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த உடல் 24 கூறுகளால் ஆனது. அப்ப ஆத்மாவ பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்ப அந்த க்ஷேத்ரஜ்ஞன் அப்படின்றது வந்து 2 விஷயங்கள குறிக்கும். ஒண்ணு வந்து ஆத்மா, இன்னொன்னு வந்து பரமாத்மா. இந்த 2 விஷயங்கள குறிக்கிறது தான் க்ஷேத்ரஜ்ஞன்.
அப்போ இந்த ஜீவாத்மா நம்ம வந்து என்னது, இந்த உடலம் நமக்கு வந்து நம்ம உடலம் பத்தி மட்டும் தான் தெரியும். அதே நம்மளுடைய பகவானுக்கு, பரமாத்மாவுக்கு என்ன தெரியும்? இங்க இருக்கிற அனைத்து உயிர்வாழிகளுக்கும், அனைத்து ஜீவராசிகள், ஹியூமன்ஸ் பத்தி தான் தெரியுமா பகவானுக்குன்னு கேட்டா இல்ல. எல்லா லிவிங் என்டிட்டி, எந்த உயிர்வாழிகள் எடுத்தாலும் அதுக்குள்ளார பரமாத்மா இருக்காங்க. எல்லா அவரால படைக்கப்பட்ட அனைத்து பர உடல்கள பத்தியும் பகவானுக்கு தெரியும். எப்படி ஒரு மன்னருக்கு வந்து அந்த நாட்டுல இருக்கிற பிரஜைகள் எல்லாருக்கும் தெரியுமோ, அதே மாரி பகவானுக்கு எல்லார பத்தியும் தெரியும். ஆனா இந்த ஆ ஜீவாத்மாக்கு என்ன தெரியும்? பகவான பத்தி, நம்ம உடல பத்தி மட்டும் தான் தெரியும். அப்படின்றது நம்ம இந்த விஷயங்க தெரியும். இது 2த்துக்கும் பெயர் வந்து க்ஷேத்ரஜ்ஞன். க்ஷேத்ரஜ்ஞன்னா ஆத்மா, பரமாத்மா. இந்த 2 விஷயங்களையும் வந்து குறிக்கும். ஓகேங்களா? இதுக்கு ஒரு அனாலஜி எடுத்து புரிஞ்சுக்கலாம். இப்ப வந்து ஒரு ட்ரீ இருக்கு. அந்த ட்ரீல வந்து 2 பறவை இருக்கு. ஒரு பறவை என்ன பண்ணுது? அந்த பறவை வந்து அங்க இருக்கிற பழத்தெல்லாம் வந்து சாப்பிட்டுருக்கு. அந்த ட்ரீய வந்து நம்மளோட உடல் கூட எடுத்துக்கலாம். அந்த பறவை இருக்கு பார்த்தீங்களா? ஒண்ணு சாப்பிடுறது. அது வந்து அது ஜீவாத்மா. இன்னொன்னு வந்து நமக்கு உள்ளாரையே உறைஞ்சுகிட்டு இருக்க நம்மளுடைய பரமாத்மா. அவங்களும் அங்க தான் இருப்பாங்க. நம்ப செய்யற செயல் எல்லாமே என்ன பண்ணுவாங்க? அவங்க வந்து பார்த்துக்கிட்டு, கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம் இந்த இடத்துல. சோ ஜீவாத்மா ஸ்வரூபம் என்னது? பரமாத்மா எட்டர்னல் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவங்க நம்ப எல்லாத்துக்கும் நம்மளுக்கு வந்து ஓகே. நம்ப சாங்ஷன் குடுப்பாங்க. நம்ம பண்ற விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே பகவான். நம்ப நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணோம்னா, பகவான் அதுக்கு என்ன குடுப்பாங்க? அதுக்கேத்த பலன் குடுப்பாங்க. அதுக்கு வந்து ஓகே நீங்க அத பண்ணலாம் அப்படின்றதுக்கு அனுமதிப்பாங்க. ஒரு விஷயம் வேண்டாம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அதற்கான இது பேடா பண்ணோம்னா, அது எல்லாமே நமக்கு வந்து பாயிண்ட்ஸ் எல்லாத்தையுமே நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஆத்மா என்ன பண்ணுவாங்க ஆனா பரமாத்மா, நம்ம ஆனா என்ன பண்ணுவோம், அந்த மரத்துல இருக்கிற அந்த பழத்த வந்து ருசிச்சுக்கிட்டு இருக்கிறதுல தான் நம்ம வந்து அந்த ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்போம். அந்த உடல் மரம் வந்து உடல்ன்னு சொன்னோம். அப்ப அந்த ஆத்மா வந்து என்ன பண்ணுது? பழத்த ருசிச்சுட்டு இருக்கு. நம்ப வந்து இங்க மெட்டீரியலா இருக்கிற அந்த விஷயங்கள், அந்த இன்பத்துல தான் நம்ப வந்து இருக்கோமே தவிர, நம்மளுக்கு உண்மையான இன்பம் என்ன? இன்பத்திலே பிளிஸ்ஸுக்கு அந்த ஸ்டேஜ் என்ன அப்படின்றது வந்து நமக்கு தெரியாது. இதுதான் இன்பம் நெனச்சுக்கிட்டு நம்ம ருசிச்சுட்டு இருக்கோம். பரமாத்மாவா இருக்க பகவான் வந்து சாட்சி பறவையா உட்கார்ந்துகிட்டு இப்படி வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த ஆத்மா எப்ப இப்படி என்ன திரும்பி பார்க்கும்? அப்படின்றது நம்ம ஆசைப்பட்டாலே போதும். பகவான் அதுக்கான அனுக்கிரகம் பண்ணி நமக்கு பக்தி பாதைய குடுப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட். இந்த ஸ்லைட்ல வந்து நம்ப உண்மையான அறிவு, ஞானம் இப்ப நம்ம அறிவ வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்ப அப்படின்னா என்னது? அது என்னது? உண்மையான ஞானம் அப்படின்னா என்னது? அப்படின்னா நம்ம நாலேட்ஜ் கேதர் பண்ணி எல்லா விஷயங்களையும் வச்சுக்கிறத விட, அத வந்து நம்ம என்ன பண்ணணும்? நம்ம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அந்த பண்புகள வந்து நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் இந்த ஸ்லைட்ல நம்ம பார்க்கிறோம். அப்ப என்ன பார்க்கிறோம் இந்த இடத்துல? அடக்கம், அஹிம்சை. அடக்கம்ன்றது வந்து என்னது? ரொம்ப ஹியூமிலிட்டி. அன்பா, ரொம்ப அடக்கத்தோட இருக்கிறது. எல்லா விஷயங்களும் இருந்தாலும் என்ன பண்ணுவோம்? ரொம்ப ஹம்பிளா இருக்கிறது. எல்லா வெறும் மனிதர்கள்ட்ட மட்டும் தான் இருக்கிறதா? இல்ல. எல்லா அனைத்து உயிர்வாழிகள்ட்டயும் எப்படி இருக்கிறது? நம்ம வந்து ரொம்ப அன்போட இருக்கிறது. அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்புறம் நம்ம எல்லாரும் அடக்கத்தோட இருக்கணும். ஹியூமிலிட்டி பக்தியில வந்து அந்த அடக்கம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியமா நம்ம கிட்ட இருக்க வேண்டிய ஒரு பண்புகள். நம்ம அது எல்லாத்தையும் நம்மள வளர்த்துக்கணும். அடுத்தது அஹிம்சை. என்ன பண்ணக்கூடாது? எதையுமே வந்து நான் வயலன்ஸ் துன்புறுத்தவே கூடாது. ஏன்னா, இந்த நமக்கு தெரியும். இந்த உடல் வந்து என்னது? உள்ளார எல்லார் இதயத்திலயும் பரமாத்மாவா பகவான் இருக்காங்க. ஏன்னா, அவருக்கு தான் இந்த ஆத்மா வந்து சொந்தமானது. அது நமக்கு தெரியாம நம்ம உடல வந்து நம்ம என்ன பண்ணுவோம்? அ நம்மளே சம்டைம்ஸ் வருத்திப்போம். பத்தாததுக்கு அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் அந்த புலன் இன்பத்துக்காக நம்ம நெறைய விஷயங்கள பண்ணி, தவறான பழக்கவழக்கங்களால அத மாரியும் பயன்படுத்தி என்ன பண்ணுவோம், பக்கத்துல இருக்கிற மற்றவங்களையும் வந்து துன்புறுத்துவோம். எப்பயுமே என்ன பண்ணக்கூடாது, யாரையுமே வந்து ஹிம்சிக்கவே கூடாத ஒரு விஷயம். யாரையும் ஹர்ட் பண்ணவே கூடாது. ஏன்னா அது வந்து நான் வயலன்ஸ். அடக்கத்தோட இருக்கணும். அஹிம்சை நான் வயலன்ஸ் இருக்கணும். அந்த யாரையும் துன்புறுத்தக்கூடாது. எது நடந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? பொறுத்துக் கொள்ளணும். டாலரேட் பண்ணியிருக்கணும். ஏன்னா, ஆத்மாவுடைய ஸ்வரூபமே வி ஆர் எட்டர்னல் சர்வன்ட் ஆஃப் கிருஷ்ணா. அந்த விஷயத்த நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு நெறைய விஷயங்கள் வந்து இந்த பண்புகள் எல்லாம் நம்ம கிட்ட வந்துடும். அடுத்தது சிம்பிளா இருக்கணும். எளிமையா இருக்கணும். அடுத்தது எல்லா விஷயங்கள் நம்ம கிட்ட இருந்தாலும் எப்படி இருக்கணும்? அது பற்றற்று.
துறந்து இருக்கணும். அப்ப இதெல்லாம் வந்து என்னது நற்பண்புகள். இந்த ஞானத்தை நம்ம வளர்த்துக்கணும் அப்படின்றது நம்ம இந்த ஸ்லைட்ல பார்த்தோம். அடக்கமே அறிவின் ஆரம்பம். சோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே என்னது அடக்கத்தோட இருக்கிறது அப்படின்றது நம்ம பார்த்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்களா? தேவி மாதாஜி இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ட்ரை பண்றீங்களா? रूपद्रष्टा अनुमन्ता च कर्ता भोक्ता महेश्वरः परमात्मेति साप्युक्तो देहेऽस्मिन् पुरुषः परः. இருப்பினும் இவ்வுலகில் மற்றொருவரும் இருக்கின்றனர். அவர் தெய்வீக அனுபவிப்பாளர். அவரே இறைவன், பரம உரிமையாளர், மேற்பார்வையிட்டு அனுமதி வழங்குபவரும் பரமாத்மா என்று அறியப்படுபவரும் அவரே. ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. சோ இது எல்லாமே வந்து இந்த இவ்வுடலில் மற்றொருவரும் இருக்கின்றார். இப்பதான் நம்ம பார்த்தோம். யார் இருக்காங்க? நம்ம சோல் மட்டும் கிடையாது. பரமாத்மாவா பகவான் இருக்காங்க. அவங்கதான் வந்து என்ன பண்றாங்க? எல்லாத்துக்கும் சாங்ஷன் பண்றாங்க. நம்ம பண்ற விஷயங்கள் எல்லாத்துக்குமே சாங்ஷன் பண்றாரு. எல்லாத்துக்கும் உரிமையாளரும் அவருதான். நம்ம வந்து அவருடைய சொத்து, அவருக்கு சொந்தமானவங்க. ஆனா நம்ம ராங்கா ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டு நம்ம இருக்கோம். எல்லாத்தையும் மேற்பார்வையிட்டு அவரு நமக்கு எல்லாத்துக்கும் அனுமதியும் வழங்கி கொண்டுதான் பகவான் இருக்கின்றார். பரமாத்மா அறியப்படுபவரும் அவரே. பகவான் தான் வந்து யாரு? பரமாத்மா அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சிருக்கோம். எல்லாருடைய இதயத்திலையும் 4 கை ரூபத்துல பகவான் வந்து பரமாத்மாவா வீற்றிருக்காரு. ஜீவாத்மா வந்து காக்கப்படுபவர் என்று சொல்லுவாங்க. புக்த அப்படின்னு சொல்லுவோம். பகவான வந்து போக்தா அப்படின்னா காப்பவர். பகவான் வந்து நம்மள காப்பவர். நம்ம வந்து காக்கப்படுபவர். அவரால நம்ம வந்து காக்கப்படுறவங்க அப்படின்றது நம்ம தெரிஞ்சிருப்போம். அதுதான் நம்ம இங்க பாக்குறோம். இப்ப திருஷ்டா அனுமந்தா இப்ப நம்ம படிச்சோம்ல இந்த ஸ்லோகா அதோடைய பிக்சருடைய ஒரு எக்ஸ்பிளனேஷன் தான் இங்க கொடுத்திருக்காங்க. சோ இந்த கார் இருக்கு. இந்த கார வந்து வந்து யார் எடுத்துட்டு போறாங்க? நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் எல்லாமே ஓட்டிட்டு போயிட்டு இருக்கோம்ன்றது. ஆனா பகவான் தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? நம்மள வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ப அவரோட கட்டுப்பாட்டுக்குள்ளார தான் நம்ம இருக்கோம். உபதிருஷ்டா நம் செயல்களை கவனிப்பவர். நம்ம செய்யற எல்லா செயல்களுமே பகவான் வந்து கவனித்துக் கொண்டுதான் இருப்பாங்க. நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணா அதுக்கான நல்ல இது வந்து நம்மளுக்கு வந்து சேரும். அந்த கர்மா வந்து செய்யும். அதே நம்ம தவறுதல் பண்ணோம்னா அதுக்கான கர்மாவும் வந்து செய்யும். அந்த நம்மளுக்கு நடக்கிற அந்த இன்ப துன்பம் அந்த விஷயங்களுக்கு நம்ம தான் காரணம். என்ன பண்ணுவோம்? நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துட்டா, ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு கஷ்டத்த குடுத்துட்டாங்க பகவான் அப்படின்றத நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம். நம்மளுக்கு வந்து இப்ப இருக்கிற விஷயம் மட்டும் தான் தெரியும். ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. நம்ம ஏன்னா அவங்க கிட்ட இருந்து வந்து நம்மளுடைய ஃபியூச்சர் இது எல்லாமே பகவானுக்கு எல்லாமே தெரியும். அதுக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயங்களும் அவங்களுக்கு தெரியும். நமக்கு இந்த பிரசன்ட் இப்ப விஷயங்கள் மட்டும் தான் நமக்கு தெரியும். எல்லாமே என்னது நம்மளுடைய கர்மங்களால தான் நமக்கு நடக்கிறது இன்பத் துன்பங்கள். அதனாலதான் பகவான் சொல்லுவாங்க, எது நடந்தாலும் அத வந்து நம்ம பொறுத்துக் கொள்ளணும். நல்ல விஷயங்கள் பண்ணா அதுக்கானது கிடைக்கும். தவறா இருந்து பண்ணா அதுக்கானது கர்மங்களும் நம்ம அனுபவிப்போம். பகவான் அந்த ஆசைகள் நம்மளுக்கு நல்லதா இருந்துச்சுன்னா, அவர் அத நிறைவேற்ற அனுபவிப்பார். எப்படி இந்த காரின் பின் இருக்கையில உட்கார்ந்துகிட்டு நம்ம போகிறதுக்கு விரும்பும் பரமாத்மா வந்து நம்மளே ஓட்டிச் செல்றாங்க அப்படின்றதையும் நம்ம பாக்குறோம். இப்ப நம்ம 11th சாப்டர்ல பார்க்கும்போதே அர்ஜுனர் வந்து என்ன பண்ணுவாங்க? பகவான் நீ இன்ஸ்ட்ருமெண்டா இருந்து இந்த போரை பண்ணு அப்படின்னு தான் பகவான் சொல்றாங்க. நீதான் இந்த போர்ல எல்லாரையும் இது பண்றேன்னு நினைக்காத. இன்ஸ்ட்ருமெண்டா இருந்து சக்திரிய தர்மமானய உன்னை போர் பண்ற விஷயத்த நீ பண்ணு அப்படின்றது கூட சொல்லுவாங்க. இந்த இடத்துல நம்ம அதையும் வந்து ரிலேட் பண்ணி பார்த்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். அடுத்தது இறைவனின் 3 நிலைகள். இப்ப நம்ம பகவான வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த 3 ஸ்டேஜஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன் இருக்காங்க. ஒண்ணு வந்து பிரம்மன் ரியலைசேஷன், அடுத்தது பரமாத்மா ரியலைசேஷன், அப்புறம் பகவான் ரியலைசேஷன். இத நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்? நம்மளுக்கு தெரியும் பகவான் இது எல்லாமே பகவான் கிட்ட இருந்து வந்த விஷயம் தான். ஆனா இந்த ரியலைசேஷன் இருக்கு, நம்மளோட உணர்தல் இருக்கு பாத்தீங்களா? எவ்வளவு டெப்தா இருக்குன்றது நம்ம இந்த இதுல புரிஞ்சுக்கலாம். அப்ப
ஜோதிய வழிபடுவாங்கல்ல, ஜோதி ரூபத்தை, அதுதான் வந்து பிரம்மன் அப்படின்றத சொல்லுவாங்க. ரியலைசேஷன், பகவானுடைய தேஜஸ், அந்த ஒளி ரூபத்தை வழிபடுறவங்க வந்து பிரம்மன் ரியலைசேஷன் சொல்லுவாங்க. ஞானிகள், நேத்து பார்த்த மாதிரி அவங்க எல்லாம் வழிபடுறது இந்த பிரம்ம ஒளி. அவங்களும் பகவான் கிட்ட இருந்து தான் வந்தவங்க. அவங்களுடைய ஒளிதான் இது. அடுத்தது இன்னும் கொஞ்சம் அப்படியே கிட்டக்க போய் பார்த்தோம்னா சூரியன், அவங்க வந்து ஒரு மண்டலத்துல இருக்காங்க. அப்ப அந்த விஷயத்த பத்தி தெரிஞ்சுக்கிறது தான் பரமாத்மா ரியலைசேஷன். சோ பகவான் எல்லாருடைய இதயத்திலயும் இருந்து பரமாத்மாவா 400 ஃபார்ம்ல இருந்து இருக்காங்கன்ற வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு உணர்தல் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் பரமாத்மா ரியலைசேஷன். சூரிய மண்டலம் அப்படின்றத நம்ம பார்ப்போம். இன்னும் உள்ளுக்குள்ளார போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், பகவான் ரியலைசேஷன், அந்த சூரியன் இல்ல, அதுக்குள்ளார தேவர் இருக்காங்க, சூரிய பகவான் அப்படின்னு தான் அதை செயல்படுத்துறாங்கன்றது வரைக்கும் நம்ம இன்டீரியர் போறோம் பாத்தீங்களா, அதுதான் பகவான் ரியலைசேஷன். பகவான் ரியலைசேஷன், பகவான் எப்படி இருப்பாங்க, 2 கைகள் ரூபத்தோட ஷாம சுந்தரம் ஃபார்ம்ல பகவான் இருப்பாங்க. சோ இதுதான் 3 ஸ்டேஜஸ் ஆஃப் காட் ரியலைசேஷன். ஒண்ணு வந்து பிரம்மன், அடுத்தது பரமாத்மா ரியலைசேஷன், அப்புறம் பகவான் ரியலைசேஷன். எவ்வளோ இன் டெப்தா நம்ம வந்து போறோம் அப்படின்றத வந்து நம்ம பாக்குறோம். பக்தர்கள் எப்பவுமே பகவான் ரியலைசேஷன் இப்படி தெரிஞ்சுக்கணும்ன்றதுதான் பிரியப்படுவாங்க. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ், 13.20 ஸ்லோகம் யாராவது வாசிக்கிறீங்களா? நான் வாசிக்கட்டுமா மாதாஜி? அவசியம் வாசிச்சு கொடுங்க மாதாஜி. பிரகிருதிம் புருஷம் சைவ வித்யாநாதி உபாவபி விக்ராம்ஷ ச குணாம்ச்சைவ வித்தி பிரகிருதி சம்பவான். இயற்கையும் உயிர்வாழிகளும் ஆரம்பமற்றவை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களது மாற்றங்களும் ஜடத்தின் குணங்களும் ஜட இயற்கையின் உற்பத்தி பொருள்களே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல பகவான் நோவர், அவருக்கு நம்மள பத்தி தெரியும்ன்றதுக்கு வந்து பரமாத்மாவா இருக்காங்கன்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப வந்து இங்க இந்த இடத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த மெட்டீரியல் நேச்சர் இருக்கு பாத்தீங்களா, இதெல்லாம் வந்து எல்லாமே ஆரம்பமற்றவை. ஆல்ரெடி வந்து எல்லாமே பகவான் கிட்ட இருந்த ஒரு விஷயங்கள் தான். அங்க இருந்துதான் பகவான் இந்த இந்த இடத்த வந்து நமக்காக தோற்றுவித்திருக்காங்க. இந்த மெட்டீரியல் நேச்சர், அத வந்து பிரகிருதி அப்படின்றத சொல்லுவோம். அந்த எப்படி இருக்கும் அந்த இதுன்னு பாத்தீங்கன்னா, முக்குணங்களால ஆட்பட்டிருக்கும். இந்த ஜீவாத்மா என்ன பண்ணும், அந்த முக்குணங்களால ஆட்பட்டு, ஒரு நிமிஷம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். சோ நம்ம இந்த முக்குணங்களுக்கு ஆட்பட்டுட்டு இருந்துட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இதுதான் நம்மளுடைய நித்தியமான உலகம், இப்படி இங்கதான் இன்பத்தை அனுபவிக்க வந்திருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லா நம்மளுடைய இது ஃபுல்லா இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல இருக்கு. ஆக்சுவலா பகவான் நமக்கு இங்க வந்து சான்ஸ் கொடுத்திருக்காங்க, இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல வந்து திரும்ப பக்தி பண்ணி நம்ம நித்தியமான பகவானோட லோகத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பை வந்து நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் வேர்ல்டு கிரியேட் பண்ணி நமக்காக உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அது நம்ம தான் டிசைட் பண்ணணும், இங்க இருந்து எப்படி நம்ம பகவானுக்கு பக்தி பண்ணி பகவானை ரீச் பண்ணணும். அதுக்காக நம்ம மெட்டீரியலா எதுவுமே பண்ணிக்க கூடாதான்னு கேட்டீங்கன்னா அப்படி கிடையாது. மெட்டீரியலா இந்த பிசிக்கலா இந்த பாடியை நல்லபடியா பாத்துக்கணும். நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள், அந்த கடமைகளை நம்ம நல்லபடி செய்யணும், தர்மத்தோட செய்யணும் அப்படின்றது நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. அதுக்கான அனாலஜி தான் இப்ப நம்ம ஸ்லோகா பார்த்தோம்ல, அதுக்கானது இங்க இருக்கு. சோ இங்க நம்ம என்ன பண்றோம், இங்க நம்ம மனிதர்கள் நம்ம இருக்கோம், இந்த இயற்கை தான் இந்த பிரகிருதி, அது 3 குணங்கள். இந்த வெப்பன்ஸ் பாத்தீங்களா, இந்த கருவிகள் தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். இங்க நடக்கிற செயல்கள் எல்லாத்துக்குமே இந்த நம்ம கிட்ட இந்த 3 குணங்களுக்கு நம்ம பந்தப்பட்டுருவோம். சத்துவ குணத்துல, ரஜோ குணத்துல, தமோ குணத்துல. இன்னும் வரப்போற சாப்டர்ல இன்னும் இதை பத்தி டீடைல்டா படிப்போம், இந்த குணங்களை பத்திலாம். இப்ப வந்து இந்த 3 குணங்களுக்கு ஆட்பட்டதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்குது, 2 விஷயங்களும் நடக்குது. ஒண்ணு இன்பமும் கிடைக்குது, துன்பமும் நமக்கு வந்து கிடைக்குது. இப்ப நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் 1 லேக் இப்ப வந்து சேலரி வாங்குறோம் அப்படின்னா, அந்த ஹரே கிருஷ்ணா.
சோ நம்ம இதுல பந்தப்பட்டுட்டு இருக்கும் பொழுது என்னவாகுதுன்னா, நம்மளுடைய ஆசைகள் காரணமா இப்ப நம்ம இது வாங்குறோமா, சரி இந்த காசை வச்சு நம்ம காரு, வீடு இது அடுத்தடுத்து பார்ப்போம். சரி இதோட நம்ம ஓஞ்சிடுறோமா? கிடையாது. இல்ல இதுக்கு அடுத்தது இன்னும் நம்ம எப்படி உயர்த்தி கொள்ளணும். சோ நம்ம இருக்கிற டைம் எல்லாம் என்ன பண்றோம், இன்னும் பெட்டரா, இன்னும் பெட்டரா, இன்னும் பெட்டரான்னு நம்மளையே வருத்திக்கிட்டு நம்ம பண்ணக்கூடாது. நம்மளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பண்ணணும். அதுதான் பிரதானம் நினைச்சுக்கிட்டு பண்றதுனாலதான் நம்மளுக்கு என்ன கிடைக்குது, இன்பமும் கிடைக்குது. சம்டைம்ஸ் என்னவாயிடுது, அதுவே நம்மளுக்கு லாஸும் கிடைக்குது. லாஸ் ஆகுறதுனால நம்ம என்ன கிடைக்குது, துன்பத்தையும் அனுபவிக்கிறோம். சோ இந்த இன்பம், துன்பம் 2மே நம்ம என்ன பண்றோம், அனுபவிக்கிறதுக்கு நம்ம தான் காரணம். ஏன்னா இந்த இதுல வந்து நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த மாயா அப்படின்ற இந்த ஜட இயற்கையில வந்து ஏன்னா அத ஆட்சி பண்றதே மாயா சக்தி தான். அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இந்த 3 குணங்களையும் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம அதுல பந்தப்பட்டுறதுனால இந்த இன்பத் துன்பங்களுக்கு நம்ம ஆளாயிடுறோம் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லைட்ல பாக்குறோம். சோ ஜட பொருளை அனுபவிக்க முயல்வதாலே ஆத்மா சிக்கிக் கொள்கின்றது. அதனாலதான் இந்த ப்ராப்ளம் அப்படின்றத நம்ம இதுல பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லைட்ல வந்து நவீன அறிவியல், அப்புறம் ஆன்மீக மெய்ஞானம், சயின்ஸையும் ஸ்பிரிச்சுவாலிட்டியும் நம்ம வந்து இங்க புரிஞ்சுக்கிறோம். இப்ப நம்ம போன்லாம் நம்ம பேசுறோம். நம்மளுக்கு வந்து ஒரு கால் வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இங்க இருந்து நம்ம அந்த போன் அட்டெண்ட் பண்ணி அங்க இருக்கவங்கள்ட்ட தொடர்பு கொள்றதுக்கு வந்து நம்ம போனை யூஸ் பண்ணுவோம். சயின்ஸ் எப்படி அளவு நவீனமா வளர்ந்திருக்கு. அங்க இருக்கவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட்லாம் லெட்டர் போட்டு அப்படிதான் நம்ம பேசுவோம். இல்ல போய் மீட் பண்ணி அப்படின்னு இருக்கும். ஆனா இங்க இருந்து அங்க ஒருத்தவங்கள்ட்ட பேசுறதுக்கு இந்த மொபைல நம்ம வந்து உபயோகிக்கிறோம். அதே மாதிரி இந்த ஆத்மா வந்து நித்தியமானது. அப்ப இந்த ஆத்மாவையும் பரமாத்மா பகவானையும் நம்ம கனெக்ட் பண்றது எப்படி? அதுதான் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி. அது எப்படி இந்த ஆத்மாவ பகவான் கூட கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னா, த்ரூ சாண்டிங். பகவத் விஷயங்களை காதால கேட்கறது. அப்ப நம்ம டிவோஷனல் சர்வீஸ் 9 டிவோஷனல் சர்வீஸ் பார்த்தோம். ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், இப்படி 9 பார்த்தோம். ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்குமே டிவோஷனல் சர்வீஸோட முதல் விஷயமே என்னது, ஸ்ரவணம். அதுதான் நான் அன்னைக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம எல்லாரும் கேட்கிற விஷயம். சோ நம்மளையும் பகவானையும் கனெக்ட் பண்றது. இப்ப பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கோம். அவரை பத்தின விஷயங்களை கேட்கிறோம். அது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் இது. கனெக்ட் பண்ணி ஸ்பிரிச்சுவலா தெரிஞ்சுக்கிறது தான் ஆன்மீகம். ஆத்மாவையும் பகவானையும் அப்படின்றத அனாலஜி இந்த ஸ்லைட் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு தொலைபேசி அழைப்பு என்பது போனை குறிப்பதில்ல, மறுமுனையில் இருக்கும் நபரை தொடர்பு கொள்வது. அழைப்புனா அந்த போனையும் அது நம்ம பாக்குறோம் இல்ல. அங்க யாரோ கால் பண்ணிருக்காங்க. அதன் மூலமா நம்ம வந்து பேசுறோம். அதே மாதிரி இந்த ஆன்மீகம் வந்து என்னது, ஆத்மாவை தொடர்பு கொள்றது. ஓகேவா? இந்த அறிவியல் உடலை, போனை ஆராய்கிறது. ஆனா நம்ம என்ன பண்ணுவோங்க, இந்த அறிவியல் விஞ்ஞானத்துல இந்த போனை வந்து இது இவ்ளோ சாம்சங்கா இல்ல ஐபோனா, அதுல இருக்க ஃபீச்சர்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்றது வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சுவலா நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய ஆன்மீகமானய பரமாத்மா நம்ம ஆத்மாக்கு என்ன தேவை, ஆத்மாவுடைய ஃபுட் என்ன, ஆத்மா நித்தியமானது, அந்த விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படின்றது நம்ம இங்க இந்த ஸ்லைட்ல புரிஞ்சிருக்கோம். அடுத்தது இதுல வந்து மறுபிறவியும் மக்கள் தொகையும் ஒரு விளக்கம். இங்க நம்ம பார்த்தோம்னா இவல்யூஷன் ஆஃப் இந்த அனிமல்ஸ் எல்லாம் வந்திருக்கு பாருங்களேன். இன்னும் நிறைய அந்த ஸ்டேஜஸ் ஆஃப் விலங்குகள் இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் நீர் வாழ்வன, அப்புறம் வந்து நிலத்துல இருக்கிறது, அப்புறம் ஊர்வன, பரப்பன, அப்புறம் விலங்குகள், அப்புறம் மனிதர்கள் இப்படின்னு ஒவ்வொரு ஸ்டேஜஸ்க்கு வந்து போயிட்டு இருக்கு. சோ இந்த பிக்சரை பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியும். இந்த உடலை விட்டு அடுத்தது அடுத்ததுன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மக்கள் தொகை என்பது மனிதர்களை மட்டும் குறிப்பதில்ல. ஏன்னா அங்க இருக்கிற பகவான் வந்து நமக்கு தான் நம்ம மனிதர்கள் மட்டும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ப்பா. எல்லா உயிரினங்களும் பகவானால படைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அதுக்குள்ளார சோல் இருக்கு. அந்த எறும்பா இருந்தா கூட என்ன இருக்கு, அதுக்குள்ளார ஆத்மா இருக்கு. அதுக்குள்ளார பரமாத்மாவா பகவான் இருக்காங்க. ஒவ்வொரு விஷயங்களையும். அப்ப என்னவாகுது, இந்த விஷயங்கள் இந்த உடம்ப விட்டு அதுக்கு அடுத்தது அப்கிரேட் ஆயிருக்கு. இப்ப நம்ம இதுல இன்னும் என்ன புரிஞ்சுக்கலாம், இந்த ஆரோ மார்க்லாம் போட்டிருக்காங்க பாருங்களேன். இதுல இருந்து என்ன பண்ணலாம், இப்ப டைனோசர் வந்து எக்ஸ்டிங்க்ட் ஸ்பீஷிஸ்ன்னு சொல்றோம். அது இல்ல இப்ப அழிந்து போயிடுச்சு அப்படின்னா, அப்ப அந்த ஆத்மா என்னவா இருக்கு, ஏன்னா நம்ம இந்த பகவத்கீதா படிக்கும் போதே தெரிஞ்சுக்கிச்சு செகண்ட் சாப்டர்ல. உடல் ஆத்மான்றது வந்து நித்தியமானது. சட்டைய கழட்டி போடுற மாதிரி இந்த உடலுக்கு தான் அழிவே தவிர ஆத்மாக்கு கிடையாது. அது வந்து இந்த உடலை விட்டு அடுத்த உடலுக்கு போகுது. அதே மாதிரி இந்த டைனோசர் உடம்புல இருக்கிற அந்த சோல் என்னவாயிடுது, அப்கிரேட் ஆகி அடுத்த உடல் எடுத்திருக்கு. சோ அதனாலதான் வந்து இந்த விலங்குகள்லாம் வந்து என்னவாகுது, அப்கிரேட் ஆயிடுச்சு. இந்த நீர்ல வாழறதுலாம் அடுத்தது நிலத்துல வாழறதா மாறிடுச்சு. நிலத்துல வாழ்வதெல்லாம் ஊர்வன,
அதுல ஆயிடுச்சு. அதுல இருந்து பறவைகளா, அப்புறம் விலங்குகளா. இப்ப இந்த லயன்ல இருந்து அடுத்ததா இதுக்கு என்ன பிறவி கிடைக்கும்? வேற ஒரு விலங்கு பிறவி கிடைக்கும். இன்னும் அது நல்லது பண்ணுச்சுன்னா, அதுக்கு அடுத்து மனித பிறவி கிடைக்கும். சோ ஒவ்வொரு ஸ்பீஷிஸ்ல இருந்துமே அப்கிரேட் ஆகி இந்த ஆத்மா என்னவாகுது? அடுத்த பிறவி எடுத்திருக்கு. அப்ப நம்மளுடைய ஜனத்தொகை எவ்வளவு இருந்துச்சு? ரொம்ப கம்மியா இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா இவ்ளோ ஜனத்தொகை. இதற்கு காரணமே என்னது? இந்த உயிர் வதை. இந்த உயிர் வதை நல்லா நிறைய பண்றதுனாலதான் என்னவாகுது? இதுக்கெல்லாம் நல்ல அடுத்த நற்பிறவி கிடைச்சிருது. மனித உடல் கிடைச்சிருது. ஏன்னா மனிதரால கொல்லப்படுற அந்த விஷயம் என்ன கிடைக்குது? அந்த அந்த விலங்குக்கு வந்து நற்கதி கிடைச்சு நல்ல உடல் கிடைச்சிடுது. அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ மொத்தம் எத்தனை உயிரினங்கள் இருக்கு அப்படின்றதுனா 84 லேக் ஸ்பீஷிஸ், அதாவது 84 லட்சம் வகையான உயிரினங்கள் உள்ளன. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ரொம்ப கம்மி. நமக்கு தெரிஞ்சது எல்லாமே. அதிலயே வந்து பாத்தீங்கன்னா 4 லட்சம் வந்து மனித வகை மட்டுமே 4 லட்சத்துல இருக்கு. அப்புறம் அடுத்தடுத்து மத்தது எல்லாமே இருக்கு. விலங்கு இனங்கள் குறையும் போது அந்த ஆத்துமாக்கள் மனித உடலுக்குள் நுழைகின்றன. இத நம்ம இதுல நல்லபடியா புரிஞ்சுக்கணும். சோ எந்த உயிரையும் நம்ம ஹிம்சிக்கவே கூடாது. எந்த உயிரா இருந்தாலும் அததான் என்ன பண்ணணும்? அதுக்குள்ளார பரமாத்மா இருக்காங்க. இது ஆத்மா, இது பரமாத்மா. எந்த உயிரையும் நம்ம நான் வயலன்ஸ் அப்படின்றது நம்ம கிட்ட இருக்கவே கூடாது. ஏன்னா அதெல்லாம் அப்கிரேட் ஆகி அடுத்த இதுக்கு வந்தாச்சு. ஆனா நம்ம என்ன பண்ணணும்? இந்த பகவான் அரிய பிறவி, இந்த மானிட பிறவி. இந்த மனித உடல் பகவான் நமக்கு குடுத்திருக்காங்க. ஏன்னா நமக்கு என்ன பண்ண முடியும்? ஏன்னா விலங்குகளா இருக்கும்போது அவங்களுக்கு எந்த கர்மங்களும் கிடையாது. அந்த கர்மத்தெல்லாம் நம்ப அது கொல்றதுனால அதெல்லாம் நம்ப எடுத்துக்கிறோம். அத நம்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்ப இந்த உடல், இந்த மனித உடல் எடுத்திருக்கும் பொழுது நம்ம என்ன பண்ணணும்? நம்ப இன்டெலிஜென்ஸ் குடுத்திருக்காங்க. பகவான் நம்பளால இந்த சென்சஸ் யூஸ் பண்ணி அவங்களுக்கு பக்தி பண்ண முடியும். நம்ப நல்லபடியா வாழ்க்கையும் வாழ முடியும். சத்துவ குணத்துல இருக்க முடியும். பகவானுக்கு பக்தி தொண்டும் நம்ம நல்லபடியா பண்ண முடியும். நம்மளால முடிஞ்ச தொண்டு, சிறு தொண்டு பண்ணாலே போதும். எந்த உயிரையும் ஹிம்சிக்காம இருக்கிறது. இந்த பண்புகள் எல்லாம் வளர்த்துக்கிட்டு ஆத்மானா என்ன? பரமாத்மானா என்ன? அப்படின்ற எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சு பகவானுக்கு பக்தி பண்ணணும். அதுதான் இந்த மனித பிறவியோட ஆத்மாவுடைய ரியலைசேஷன் அப்படின்றத நம்ம இதுல புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ம். அப்ப இந்த கர்ம வினைகள் நம்ம இப்ப பார்த்தோம். அப்ப நம்ம இதெல்லாம் பண்றதுனால கர்மங்கள் அதெல்லாம் நமக்கு வந்துருது. அதுக்கு நம்ம தான் காரணம். ஆனா அந்த கர்ம வினைய வந்து வெல்ல முடியுமா அப்படின்றத பார்த்தா, கண்டிப்பா அது என்ன பண்ண முடியும்? மாற்ற முடியும். எப்படி வந்து கைதிகள் இருப்பாங்க. இங்கே இருக்கு பார்த்தீங்களா? ஜனாதிபதிக்கு எப்படி ஒரு கைதியின் தண்டனையை ரத்து செய்ய அதிகாரம் உள்ளதோ, அந்த தண்டனையை வந்து நெறைய மனுக்கள் போட்டு, போட்டு என்ன பண்ணலாம்? அவங்க கிட்ட அ ரெக்வெஸ்ட் பண்ணி அந்த கைதிய வந்து ரத்து செய்ய முடியுமோ, அதே மாரி நம்ப பகவான் கிட்ட எப்ப வந்து நம்ப சரணாகதி அடைஞ்சிட்டனோ, பகவான் என்ன பண்ணிருவாங்க? நமக்கு இதுக்கு முன்னாடி செய்த அத்தன பாவங்களையும் பகவான் அழிக்க முடியும். அவருக்கு அவ்ளோ சர்வ வல்லமை படுது. அது எல்லாமே எதுக்காக பண்றாரு? பகவான் அவ்ளோ காஸ்ட்லெஸ் மெர்சி அவ்ளோ கருணையாக இந்த இந்த ஆத்மா வந்து நம்ம கிட்ட வராதா அப்படின்னு சொல்லி தான் அவங்க ஒவ்வொரு நிமிஷமும் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? பகவான் கிட்ட சரணாகதி அடையணும். ஃபுல் சரண்டர் ஆயிட்டு, கம்ப்ளீட் சரண்டர் ஆயிட்டு, பகவானுக்கு பக்தி பண்ணணும். பக்தி பண்ணி தான் நம்ப என்ன பண்ண முடியும்? பகவான திருப்தி பண்ண முடியும். அதுக்கு தான் நம்ம என்ன பண்ணணும்? ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்த உச்சரிக்க முடியும். இது கேட்கும்பொழுதே நம்ப அவங்க ப்ளீஸ் பண்ணி உச்சரிக்கணும். இது பண்றம்போதே நம்ம கிட்ட அந்த பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் நம்மகிட்ட நடக்கும். அது நடக்கும்பொழுதே நம்ம கிட்ட எல்லா விஷயங்களையும் நல்ல ஆஸ்பீஷியஸான நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்ம கிட்ட வந்து சேரும். ஏன்னா அந்த அந்த மந்திரத்துங்களுக்கே அவ்ளோ வந்து சக்தி வாய்ந்ததுன்றதையும் நம்மளுக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா. அப்ப இந்த விஷன் ஆஃப் நாலேட்ஜ், ஞான கண், விஷன் ஆஃப் நாலேட்ஜ் அப்படின்றது என்னது? உடல் அப்படின்றது வந்து க்ஷேத்திரம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது ஆத்மா அப்படின்றது வந்து க்ஷேத்ரஜ்ஞன். அதோட வித்தியாசத்தையும் நம்ம வந்து நல்லபடியா தெரிஞ்சுக்கிறது தான் வந்து என்னது? முக்தியே அப்படின்றத இங்க பாக்குறோம். சோ அந்த க்ஷேத்ரஜ்ஞன் அப்படின்றது வந்து ஆத்மாவை மட்டும் குறிக்காது. ஆத்மா, பரமாத்மா 2 விஷயங்களையும் குறிக்கிறது தான் க்ஷேத்ரஜ்ஞன். அர்ஜுனர் கேட்ட கேள்விக்கு பகவான் குடுத்திருக்கிற இந்த ஆன்சர். அப்ப உடல பத்தி தெரியும்போது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம தான் இந்த உடல் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்ப நம்ம கிட்ட உடல்ல வந்து இது என்னது? அது என்னதுன்னு கேட்டோம்னா, ஆ ஹூ ஆர் யூ அப்படின்னு உங்களோட பாடி பார்ட்ஸ் சொல்லிட்டுன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஐ நான் சொல்லுவோம். நான் கண்ணு, நானு காது, நானு கை அப்படின்னு சொல்லுவோமா? இல்லல்ல. என் கண், ஆ என்னுடைய மூக்கு, என்னுடைய அந்த பார்ட்ஸ் அப்படிதான் குறிப்போம். அப்ப உண்மையான நான் அப்ப யாரு? நம்ப யாரு? நான் அப்படின்றதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா, நம்ப இந்த உடல் கிடையாது. நம்ப வந்து என்னது?
ஆத்மா அப்படின்ற இந்த நாலேஜ் தான் நம்மளுக்கு இங்க பகவான் இந்த சாப்டர்ல வந்து கொடுத்திருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கான சாப்டருடைய சுருக்கம். நான் இந்த உடல் அல்ல அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். நான் வந்து ஆத்மா, நித்தியமான ஆத்மா. அப்ப ஆத்மாவையும் பரமாத்மாவையும் கனெக்ட் பண்றது தான் இந்த ஆத்மாவுடைய வேலை. அப்ப இந்த உடல் வந்து டெம்பரவரி தான். இது அழியக்கூடிய ஒரு உடல் தான். நம்ம இந்த ஃபால்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுட்டு இருக்கோம். இது எல்லாமே என்னது ஆனா இந்த ஆத்மா இதை விட்டு அடுத்த வேற உடம்பெடுத்து அப்கிரேட் ஆயிட்டு போகும். நம்ம நல்லது பண்ணோம்னா நல்ல உடல் கிடைக்கும். நல்ல ஒரு குடும்பத்துல உம் ரிச்சான ஃபேமிலில பக்தர்கள் உள்ள குடும்பத்துல அந்த மாதிரி விஷயங்கள் இடத்துல நம்மளுக்கு பிறப்பு கிடைக்கும். இல்ல நம்மளுடைய கர்மங்கள் நம்மளுக்கு தவறான கர்மங்கள் செஞ்சு வீழ்ச்சி அடைகிறோம் அப்படின்னா இதே இந்த பிறப்பிறப்பு சூழ்ச்சி இந்த மெட்டீரியல் வேர்ல்டுலயே பிறந்து என்ன அதுக்கேத்த ஒரு உடல் கிடைச்சு பக்தி பண்ணி நம்ம இது பண்ணுவோம். ஆனா எல்லா ஆத்மாக்களும் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா பகவான் அவங்கள வந்து அப்கிரேட் பண்ணி அவங்க கிட்ட கொண்டு போவாங்க. ஹரே கிருஷ்ணா. பரமாத்மா எனக்குள் இருந்து வழிகாட்டுகிறார். நம்மள எப்பவுமே என்னது யார் நம்மள கைட் பண்றாங்க, நமக்குள்ளார பரமாத்மாவா பகவான் இருந்துதான் என்றென்றும் அவர் நம்மள வழி நடத்துகிறார். நம்ம தான் அதை வந்து அந்த உணர்தல் இல்லாம இந்த புலனுகர்ச்சியிலேயே வந்து இந்த சந்தோஷங்கள் தான் உண்மையானதுன்னு நினைச்சுக்கிட்டு நம்ம இதுலயே வந்து சுழன்று இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. உண்மையான அறிவு என்பது நற்பண்புகளை வளர்ப்பதே. ஃபர்ஸ்ட் நம்ம அந்த மண்ணை நான் சொன்ன மாதிரி வளமானதா ஆக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற அந்த ஈகோ, ஃபால்ஸ் ஈகோ, அது எல்லாத்தையும் விட்டுட்டு ஹியூமிலிட்டியா பகவான் கிட்ட பகவானே வந்து அவதாரம் பண்ணியிருப்பாங்க. கிருஷ்ண அவதாரம் பண்ணிருக்கும் போது கிருஷ்ணாவும் பலராமரும் ஒரு குரு கிட்ட போயிட்டு தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க வந்து எல்லா 64 கலைகளையும் வந்து கற்றுக் கொண்டிருப்பாங்க. அந்த குருவோட பேர் நீங்க ஆல்ரெடி இந்த சாப்டர்ஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப குரு கிட்ட போகும்போதுதான் வந்து என்னது அவரு நமக்கு எப்படின்னு இருந்து காமிச்சிருக்காங்க. சாந்திப்ப முனிவர் கிட்ட வந்து கட் 64 கலைகளையும் அவங்கள்ட்ட குரு கிட்ட போயிட்டு கற்றுக்கொண்டிருப்பாரு. அப்ப அவங்க எப்படி கத்துக்கணும் குரு கிட்ட அப்படின்னும் பொழுது எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்டே எப்படி இருக்கும்னா சப்மிசிவா ரொம்ப அடக்கத்தோட கத்துக்கணும் அப்படின்றது இருக்கணும். அவங்கள்ட்ட நம்ம எவ்வளவு வேணா கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஆனா அந்த கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கணும்னா, அவங்கள டெஸ்ட் பண்ற மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளுக்கு உண்மையாகவே அந்த கேள்வி வந்து நம்ம மனசுக்குள்ளார வந்திருக்கணும். அந்த கேள்விய தான் வந்து என்ன பண்ணணும், அவங்க கிட்ட கேட்கணும். ரொம்ப சப்மிசிவா இருக்கணும் அப்படின்ற அந்த பண்புகள்லாம் நம்ம அங்கிருந்தே நம்ம கத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம் ஒண்ணொன்னா. இந்த இடத்துல பகவான் நம்ம இதயத்தை தூய்மைப்படுத்தணும். அப்ப அந்த பக்தின்ற அந்த செடி நல்லபடியா வளரணும் அப்படின்னா அதுக்கு இந்த ஆன்மீக ஞானம் அப்படின்றது வேணும். அதுதான் அந்த வேலி மாதிரி அந்த ப்ரொடெக்ட் பண்ணும் நம்மளோட பக்திய. நம்ம கரெக்டான பாத்துல போறோமா, நம்மளுடைய ஆன்மீக குரு வழிகாட்டுதலின் படி நம்ம பக்தியை கொண்டு போறோமா அப்படின்றது அவங்களோட கைடன்ஸ்ல தான் நம்மளுக்கு நல்லபடியா கிடைக்கும். சோ அந்த தூய்மைப்படுத்துறதுக்காக தான் என்ன சொல்றாங்க, ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை உச்சரிக்க சொல்றாங்க. அது பண்ணும் பொழுது நம்ம கிட்ட ஆட்டோமேட்டிக்கா அந்த பியூரிபிகேஷன் ப்ராசஸ் நடக்கும். அது நடக்கும் பொழுதே என்னவாகும், நம்மளால முடிஞ்ச நம்ம உடல் எல்லாம் ஆத்மா அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டா போதும். அப்புறம் எப்படி பகவானுக்கு பக்தி பண்றது அப்படின்றத தெரிஞ்சுக்கணும்ன்றத இந்த சாப்டர்ல அந்த ஞானத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம். ஹரே கிருஷ்ணா. நம்ம எப்பயும் டெய்லி சொல்ற மாதிரியே நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கிறதுக்கு முன்னாடி பஞ்சதத்துவ மகாமந்திரம் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தர் ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரவ பக்த விருந்தா அதை சொல்லிட்டு நம்ம ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை உச்சரிக்கணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா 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 ஹரே ஹரே. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय, अनंत कोटि भक्त वृंद की जय, श्रील प्रभुपादा की जय, नामाचार्य हरिदास ठाकुर की जय, हरे कृष्ण महामंत्र की जय, श्री चैतन्य महाप्रभु की जय, भगवद गीता और भागवत ग्रंथ की जय, श्री श्री राधा गोविंद की जय, अयोध्या श्री राम लल्ला की जय, கௌர பிரேமானந்தி ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து பக்தர்களுக்கும் மிகவும் நன்றி. நான் ஏதாவது தவறுதலா சொல்லியிருந்தேன் மன்னிக்கவும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிபுட்டீஸ். ஒரே நிமிஷம் நான் ஸ்டாப் ஷேர் பண்ணிடுறேன்.